மேனோட புதுசாக வந்த மூவியை பார்க்காதவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதாங்க திரும்ப வந்துட்டு அதை வந்து ரீரிலீஸ் பண்ண போகிறானுங்க. என்னையா சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னீங்கன்னா, உண்மையிலேயே தாங்க மேன் மூவி வந்துட்டு திரும்ப தேட்டருக்கு வருது. அதுவும் 3Dலே வருது. என்னையா சொல்கிறேன்னீங்கன்னா, ஆமாங்க, இது வந்துட்டு கன்ஃபார்ம் தான். ஏன்னா வந்துட்டு அக்டோபர் 22 3Dயில் வந்துட்டு மேன் மூவியை திரும்ப ரீரிலீஸ் பண்ணுறானுங்க. ஸோ நாங்கள் எப்படி பார்க்குறது, எங்களுக்கு என்ன வந்துட்டு எப்படி ஜாப்பனீஸ் தெரியுமா சொன்னீங்க அப்படின்னா, உங்களுக்காகவே ஸ்பெஷலாக நான் வந்துட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தீபாவளி ஸ்பெஷலாக வந்துட்டு நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஒரு மூவி எக்ஸ்பிளைன் பண்ணி போட போகிறோம். ஸோ அதான் தீபாவளிக்கு ஸ்பெஷலாகவே வெடிகுண்டு வச்சுருக்கக்கூடிய நம்ம மேன் மூவியை தூக்கி போடலான்னு முடிவு பண்ணி வச்சிட்டேன். ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். கரெக்டாக வந்து அப்லோட் ஆகிடும். அதுக்காக நான் போஸ்ட்டு கூட போட்டிருக்கேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு தீபாவளிக்கு முடிஞ்ச 2 நாள் கழித்து தான் வந்துட்டு மேன் மூவி அதுவும் 3Dயில் வரப்போகுது. Chainsaw Man, the movie, Rizzy Arc.